friends, welcome to Cook with Gaia Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி செட்டிநாடு ஸ்பெஷல் காடை மிளகு வறுவல் எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போறோம். செட்டிநாடு ஸ்பெஷல் காடை பெப்பர் ஃப்ரை ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. காடை எடுத்து நல்ல கல் உப்பு போட்டு கழுவி வச்சிருக்கேங்க. கல் உப்பு போட்டு கழுவும் போது நமக்கு கவிச்சு ஸ்மெல் இல்லாம இருக்குங்க. கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. இந்த காடை பெப்பர் ஃப்ரைக்கு கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமா போடுங்க, நல்ல வாசனையா இருக்கும் கிரேவி. செட்டிநாடு ஸ்பெஷல்னாவே நம்ம வறுத்து அரைக்கணுங்க மசாலா. அதுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேங்க, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேங்க, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேங்க, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேங்க, 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேங்க, 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, 3 பட்டை எடுத்திருக்கேங்க, 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன், 3 கிராம்பு எடுத்திருக்கேன், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய் தூள் போட்டுக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் எடுத்திருக்கேங்க, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்திருக்கேங்க. மசாலா பொருட்கள்லாம் உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. காடை பெப்பர் ஃப்ரை செய்யறதுக்கு தேவையான பொருள் அவ்வளோதாங்க. இனிமேல் காடை பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகும் சீரகமும் வறுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கலாங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதுங்க. அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 2 நிமிஷம் வறுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா 2 நிமிஷம் வறுத்தாச்சுங்க. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சிடலாம். ஒரு தட்டில் கொட்டி வச்சாச்சுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டேங்க. காடை பெப்பர் ஃப்ரை செய்யறதுக்கு நல்லெண்ணெய் தாங்க நல்லாயிருக்கும். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை கிராம்பு ஏலக்காய் 3 சேர்த்துக்கலாங்க. எடுத்து வச்சுருக்க ஜீரகம் போட்டுக்கலாங்க. அடுத்தது ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வருதுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க சோம்பும் சேர்த்துக்கலாங்க. எடுத்து வச்சுருக்க மிளகும் சேர்த்துக்கலாங்க. வரமிளகாய் எடுத்து வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலையும் போட்டுக்கலாங்க. இந்த காடை பெப்பர் ஃப்ரைக்கு கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாங்க. நல்ல மனம் கொடுக்குங்க கருவேப்பிலை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருந்தோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் அடுப்பு ஸ்லோ பண்ணிட்டேங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை மணம் போயிடுச்சுங்க. நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கிக்கலாங்க. நல்ல பொன்னிறமாக வெங்காயம் வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வெங்காயத்தையும் தக்காளியையும் நல்லா வதக்கியாச்சுங்க. எப்பொழுதுமே நம்ம எந்த கிரேவி செஞ்சாலுமே வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதக்கணுங்க. அப்போ தான் நமக்கு கிரேவி சூப்பராக கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்லா வதக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா தக்காளி பழத்தை அரைச்சி கூட போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், இது எல்லாத்தையும் இப்போ சேர்த்துக்கலாங்க. இப்போ வறுத்து வச்சுருக்க ஜீரகமும் மிளகும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதிலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. வரவரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்த ஜீரகமும் மிளகும் சேர்த்துக்கலாங்க. இப்போ மீதி இருக்கிற மிளகு சீரகமும் ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. இது கடைசியாக நம்ம சேர்த்துக்கணும். நம்ம மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை கிளறி விட்டுடலாங்க. மசாலாவோட பச்சை மணம் போகணுங்க. அதனால ஒரே ஒரு செகண்ட் மட்டும் இதை வதக்கிக்கலாங்க. மசாலாவோட பச்சை மணம் போயிடுச்சுங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க காடையே இது கூட சேர்த்துக்கலாங்க. காடைக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாங்க. இப்போ காடை மசாலாவில் பிடிக்கிற மாதிரி நல்லா கலரி விட்டுறலாங்க.
மசாலாவில் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ இந்த மசாலா கூடயே 2 நிமிஷம் வதங்கட்டுங்க காடை. 2 நிமிஷமாக பாருங்கள் காடை வந்து மசாலாலேயே வேகுதுங்க. கொஞ்சமாக பாருங்கள் காடையில் இருக்க ஜூஸ் எல்லாம் கீழே இறங்கிருக்கு. என்னதான் காடையிலேருந்து தண்ணி வெளியில் வந்திருந்தாலும் காடை வேகிறதுக்கு வந்து நமக்கு தண்ணி பத்தாதுங்க. அதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். நான் எக்ஸ்ட்ராவும் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த காடை வேகிறதுக்கு 10 நிமிஷம் ஆகுங்க. ஒரு மூடி இருந்துச்சுன்னா மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. இடையில எடுத்து கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க மூடி வச்சு. இப்போ ஒரு தடவை ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுறலாம். நல்ல வாசனையாக இருக்குங்க. 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருந்தோங்க. அது ரெண்டா உடைச்சி வச்சுருக்கேன். இதை இப்போ சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவும் இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுறலாங்க. இது இன்னும் நல்லா தண்ணியெல்லாம் வற்றி கொதிஞ்சு வரட்டுங்க. நல்லா கிளறி விட்டாச்சுங்க. திரும்பவும் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இந்த தண்ணியெல்லாம் வந்து நமக்கு ட்ரை ஆகி வரட்டுங்க. அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வற்ற வச்சுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மசாலாவோட பச்சை மணமெல்லாம் போயிருக்குங்க. காடையும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காடை நல்லா வெந்து ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெயும் நல்லா மேலே கசிஞ்சு வந்திருக்கு. காடை பாருங்கள் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு இந்த அளவுக்கு வேணும்னா இதோடைய அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு திரும்பவும் மூடி போட்டு வேக விட்டுருங்க. இந்த அளவுக்கு ட்ரையாக ஆனால் போதுங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட காடை பெப்பர் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் சாப்பாடு கூட, சப்பாத்தி கூட, இட்லி, தோசை கூட வச்சுக்க சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த காடை பெப்பர் ஃப்ரை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க ப்ளீஸ். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஆள் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. நாளைக்கு ஒரு புது ரெசிபியோடு பார்க்கலாங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.